ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்ன பார்க்குறீங்க? என்னடா இது ஒரே மூட்டையாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஒரு வழியாக கிச்சனை எல்லா பொருளும் ஏற கட்டிட்டேன். எல்லாமே நானே தான் தனியாக பண்ணேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது நாங்கள் ஒரு 2 இயர்ஸாக நாங்கள் நினச்சிட்ருக்கோம். எப்படியாவது இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் யோசிச்சு எடுக்காமே இருந்தேன். இங்கே இருக்கிறது கொஞ்சம் நிறைய பொருள் போட்டுடலாம். ஏன்னா நிறைய தேவையில்லாத பொருளுங்கள்லாம் இருந்தால் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் அதெல்லாம் போட்டுட்டு தேவையானது பொருள் மட்டும் நம்ம வச்சுக்கிற மாதிரி தான் நான் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். தேவையானது எடுத்து ஸ்டோர் ரூம் உள்ளே அங்கே செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கிச்சனுக்கும் இந்த பெட்ரூமுக்கும் நடுவில் ஒரு செவுரு இப்போ நான் காட்டினேன் பார்த்தீங்களா, அதுதான் அது எடுக்க போகிறது. அது எடுத்துகிட்டு அது ஒரு பெரிய வேலை. அந்த செவுரு உடைக்கிறன்றதே அது ஒரு பெரிய வேலை. எனக்கு என்னென்ன தேவையோ அந்த பொருள் மட்டும் நான் எடுத்து இந்த ரூமில் தான் எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. வேறு வழியே இல்லை. அதுக்கு முன்னாடி இந்த ரூம் ஒரு ஸ்டடி ரூமாக இருந்தது. பசங்க சின்ன வயசில் இருக்கும் போது அவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கொஞ்சம் வளர்ந்ததுனால நான் மேலே செட் பண்ணிட்டேன் அவங்களுக்கு ரூமு. ஆனால் இந்த ரூம் இப்போ இதுக்கு யூஸ் ஆகுது. வேறு எதுக்குமே நான் யூஸ் பண்ணிக்கல. அதனால் இப்போ இப்போதைக்கு தற்காலிகமாக நான் எடுத்து அங்கே ரூமில் வச்சுருக்கிறேன் நான். இதை பாருங்களேன், இவனுக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. இதுக்கு முன்னாடி அவனோட இருப்பிடமே கிச்சன் தான். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக சுற்றுறான். ஏனோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே குஷியாகிடுச்சு. என்ன பார்க்குறேன் இருந்த பொருளெல்லாம் கிச்சன் ஃபுல்லாக ஒரே ஹாப்பியாக அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தார். எனக்குமே ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. ஏன்னா எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் எப்படிடா நானே எல்லாத்தையும் தனியாக பண்ணேன், இந்த ஒரு விஷயத்துக்கே நான் பயந்து ஏன்னா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இது நெக்ஸ்ட் டே நீங்கள் பார்க்குறது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நான் இப்போ எல்லாமே அந்த ஆச்சாரி நைட்டு எல்லாம் அந்த கபோர்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஏற கட்டி வச்சுட்டு இப்போ மார்னிங் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு நான் லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் பண்ணணும். ஸோ திருப்பி நான் என்ன பண்ணேன், தேவையானதை மட்டும் எடுத்து கிச்சனில் நான் செட் பண்ணிட்டேன். என்ன செய்யலான்ட்டு ஒன்றுமே புரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தக்காளி சட்னி பண்ணிட்டேன். தக்காளி சட்னி பண்ணிவிட்டு இட்லி பண்ணிவிட்டு கொடுத்து விட்டுருலாம். ஏன்னா எதுவுமே காலையில் ஒரு 7:40க்கு நம்ம பஸ்ஸு வருதா. ஸோ நம்ம வேறு எதுவுமே வாங்கி கொடுக்கவும் முடியாது மார்னிங் டைமில். அதனால் நான் என்ன யோசித்தேன்னா, எதுவும் யோசிக்கலை. எனக்கு என்ன தேவையோ அந்த கவரில் மட்டும் கொஞ்சம் இந்த மசாலா ஐட்டம்ஸு ஸ்பைசஸ் எல்லாம் தனித்தனியாக நான் எடுத்து வச்சுருந்தேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. எடுத்து அந்த கவரில் தேவையான மட்டும் எடுத்து வச்சுட்டு நான் என்ன பண்ணேன்னா, பசங்களுக்கு இட்லி ஊற்றிட்டு தக்காளி சட்னி பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறமா வேலைக்கு ஆள் வருவாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அன்றைக்கி ஆஃப்டர்நூன் பார்த்திங்கன்னா வெளியில் தான் நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். சரி மார்னிங் வரைக்குமாவது நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பாருங்கள், இந்த பூனைங்க வேறு ஒரு பக்கம், 2 பேருக்கும் ஒன்றும் புரியல என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கான இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.